வாங்க நண்பர்களே, போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பாடம் விலங்கியல். உயிரின் அடிப்படை அலகு எது? செல். மனித உடலில் செரிமானத்தை முடிக்கும் உறுப்பு எது? சிறுகுடல். மனித உடலில் அதிக தசை வலிமை கொண்ட உறுப்பு எது? நாக்கு. விந்தணுக்களை உருவாக்கும் உறுப்பு எது? விந்து பைகள். மனிதனின் இரத்தத்தில் காணப்படும் திரவத்தின் சதவீதம் சுமார் எவ்வளவு? 55%. பிளாஸ்மா. மனித உடலில் கேட்க உதவும் சிறிய எலும்புகள் எங்கு உள்ளன? நடுக்காது. விலங்குகளில் இரட்டை சுழற்சி இரத்த ஓட்டம் காணப்படும் வகை பாலூட்டிகளில். பாம்புகள் எப்படி சுவாசிக்கின்றன? நுரையீரலின் மூலம். சிவப்பணுக்களின் ஆயுட்காலம் எவ்வளவு? 120 நாட்கள். மனித உடலில் தசை இயக்கத்தை கட்டுப்படுத்தும் பகுதி எது? செரிபெல்லம். For more videos, subscribe.